உங்க குழந்தைகளுக்கு சளி, இருமல் மற்றும் ஆஸ்துமா போன்ற சுவாச பிரச்சனைகள் இருக்கா? அதனால ரொம்பவே சிரமப்படுறாங்களா? இருக்கவே இருக்கு நம்ம பாட்டி வைத்தியம். முன்னாடியெல்லாம் மழை காலத்துல 4 தூதுவளை இலைய பறிச்சு கஷாயம் போட்டு தருவாங்க. இப்போலாம் அது கிடைக்கிறதே ரொம்ப அரிதாகி போயிருச்சுங்க. ஆனா, இப்போ உங்களுக்கு வேணும்னா நம்ம தாமிரா ஹெர்பல்ஸோட தூதுவளை பொடி இருக்குங்க. இத சுவாச பிரச்சனைக்கு எதிரின்னே சொல்லலாம். இது நம்ம உடம்போட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி சளி, இருமல், ஆஸ்துமான்னு எந்த சுவாச பிரச்சனையும் வராம தடுக்குது. முக்கியமா இந்த மழைக்காலத்துல குழந்தைகளுக்கு ஒரு வரப்பிரசாதம். இது நரம்பு தளர்ச்சி போன்ற பிரச்சனைகளையும் சரி செஞ்சு நம்ம நினைவாற்றலையும் அதிகரிக்குது. அது மட்டும் இல்லாம சர்க்கரை அளவையும் கட்டுக்குள்ள வைக்குது. ஒரு பொடியில இவ்வளவு மருத்துவ குணம் இருக்குன்னா பாத்துக்கோங்க. இத ஒரு ஸ்பூன் எடுத்து சுடுதண்ணில கலந்து குடிக்கலாம். இல்லனா தேன்ல கலந்து காலையில ராத்திரின்னு சாப்பிட்டதுக்கு அப்புறம் 2 வேளை எடுத்துக்கோங்க. நீங்க சுக்கு டீ காஃபில இது கூடவே துளசி மற்றும் உடம்பு வலி இருந்தால் அஸ்வகந்தா சேர்த்து குடிக்கலாம். இந்த எல்லா பொடியும் நம்மகிட்ட இருக்குதுங்க. உங்களுக்கு வேணும்னா எங்க siddhamedicals.comல ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். வாங்க வேண்டிய பையிங் லிங்க் கீழே இருக்கு. உடனே வாங்கி பயனடைஞ்சுக்கோங்க. நன்றிங்க.